ஆண்டவா பிரசன்னமாகி ஜீவனூதி உயிர்ப்பியும் ஆசை காட்டும் தாசர் மீதில் ஆசீர்வாதம் ஊற்றிடும். அருள்வாரே எங்கள் பேரில் சருஷிக்க பண்ணுவே ஆசையோடு நிற்கிறோமே ஆசீர்வாதம் ஊற்றுவே. தேவரீரின் பாதத்தாங்கி அவனோடு கூடினோம். உந்தன் திவ்ய அபிஷேகம் நம்பி நாடி அண்டினோம். அருள்வாரே எங்கள் பேரில் சருஷிக்க பண்ணுவே ஆசையோடு நிற்கிறோமே ஆசீர்வாதம் ஊற்றுவே. ஆண்டவாமை பக்தர் செய்யும் வேண்டுகோளை கேட்கிறேன். அன்பின் சுவாலை எங்கள் நெஞ்சில் இன்று மூட்டி நிற்கிறேன். அருள்வாரே எங்கள் பேரில் சருஷிக்க பண்ணுவே ஆசையோடு நிற்கிறோமே ஆசீர்வாதம் ஊற்றுவே. தாசர் தேடும் அபிஷேகம் இயேசுவே கடாட்சியும் பெந்தெகோஸ்தின் திவ்ய ஈவை தந்து ஆசீர்வதியும்.